எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங்ஸ் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து நேற்று வெஜிடபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் வந்து எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அமௌண்ட் வந்து ரொம்ப பிக்கான அமௌண்ட்டு தான். கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன், எவ்வளோ வந்து அதோட அமௌண்ட் ஆச்சு, எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முன்னாடி நீங்கள் இன்னும் குருசாமி பொண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு பெஸ்ட் கிஃப்ட்டை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதை வின் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. இப்போ வாங்க நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கடுத்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுக்கடுத்து அதோட விலை என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எல்லாரி வந்து 2 கிலோ வாங்கியிருக்கு. 2 குவாலிட்டியில் வச்சுருந்தாங்க. 40 ரூபாய்க்கு இருந்துச்சு, 50 ரூபாய்க்கு இருந்துச்சு. நான் வந்து நிறைய நாள் யூஸ் பண்ண வேண்டியது இருந்ததுனால நான் 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 50 ரூபாயோட விலையில் வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கும் 40 ரூபாயும் இருந்துச்சு, 50 ரூபாய் இருந்துச்சு. 40 ரூபாயில் 1 கிலோவும் 50 ரூபாயில் 1 கிலோவும் வாங்கியிருக்கு. அதோட குவாலிட்டி பொறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுற விதமும் இருக்குது. நம்ம குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக கெட்டு போயிடும். நம்மளால் அதிக நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது. தக்காளி வந்து இந்த தடவை வந்து 2 கிலோ 30 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எப்போவுமேவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நேற்று வந்து பக்கத்து ஷாப்பில் வாங்கியிருந்தேன். அதோட விலை என்ன அப்படின்றத நான் லாஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து 2 காலிஃப்ளவர் வாங்கியிருந்தேன். 4 காலிஃப்ளவர் வந்து 100 ரூபீஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பாதி போதும் அப்படின்னு சொல்லி 2 காலிஃப்ளவர் வாங்கியிருக்கு. கோவக்காய் வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கு. ஃபஸ்ட் டைம் கோவக்காய் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்கினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 1 கிலோ 80 ரூபான்னு சொன்னாங்க. நான் 1/2 கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த ஒரு மாங்காவே 1/2 கிலோ இருந்துச்சு. கேரட் வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கு. அடுத்து வந்து பச்சை மிளகா. இது வந்து நாட்டு பச்சை மிளகா. இப்போ தான் இந்த பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட் டைம் திருப்பதியில் வாங்கியிருக்கிறேன். இது முன்னாடி நான் வாங்கினதே கிடையாது. ஊரில் இருக்கும் போது அம்மாலாம் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து 1/4 கிலோ போதும் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அள்ளி போட்டுட்டாங்க. நோ அப்படின்னு சொல்ல முடியாமல் போயிடுச்சு அந்த இடத்துல. சரி ஓகே, வீணாக்காமல் வேறு ஏதாச்சும் டிஷ் வந்து அதில் பண்ணணும். கிலோ அவரைக்காய் வாங்கியிருக்கு. 2 தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒன்றை வந்து உடச்சி இன்றைக்கி மார்னிங் சட்னிக்காக யூஸ் பண்ணியாச்சு. மார்க்கெட் போயிட்டு வந்து தான் சட்னியே பண்ணணும் அப்படின்னு தான். பக்கத்து ஷாப்பில் வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தாச்சு. பிகாஸ் 1/2 கிலோ 20 ரூபான்னு சொன்னாங்க. இருக்கிறதுலேயே சின்னதாக இருந்தால் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆப்பிள் 1 கிலோ வாங்கியிருக்கு. வெண்டைக்காய் 1/2 கிலோ வாங்கியிருக்கு. மஷ்ரூம் வந்து 1 பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். இந்த தடவை பன்னீரும் மார்க்கெட்டில் சேல் பண்ணதுனால 2 பன்னீர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. பன்னீர் வீட்டில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்பாவுக்கும் தம்பிக்கும் பன்னீர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் இனிமேல் சப்பாத்தி பண்ணும்போது பன்னீர் தான் அதோட கறியாக இருக்கும். தான் ரெடிமேட் பரோட்டா சேல் பண்ணாங்க. அதில் 1 பாக்கெட் வந்து வாங்கியிருக்கு. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ணும். நான் போகும்போது உங்களுக்கு ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபேமஸான ஒரு ஹோட்டல் இருக்குது ஊரில் வந்து. எப்போ ஊருக்கு போனாலும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவோம். கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் கொத்தமல்லியையும் நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரியான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். மேக்ஸிமம் கீரையை நாளைக்கு இல்லாட்டி புதன்கிழமை வந்து வச்சுருவேன். செவ்வாய்க்கிழமை வந்து நாங்கள் கீரை பண்ண மாட்டோம். அடுத்து புதினா 1 கட்டு வாங்கியிருந்தேன். புதினா வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண முடியுமான்னு தெரில. முடிஞ்சால் இன்றைக்கி பண்ணணும், இல்லாட்டி நாளைக்கு தான் பண்ணணும் பாப்பா ஸ்கூலில் அனுப்புனதுக்கப்புறம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பிரித்து வச்சாச்சு. இதில் 1 பீஸ் மட்டும் மிச்சம் இருக்குது. இதையும் நான் எடுத்து வைக்கணும். இந்த தடவை வெஜிடபிள் லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. எனக்கும் அப்படி தான் தோணுது. இல்லாட்டி எப்போவுமே 2-3 வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். கத்திரிக்காய் மட்டும் வாங்கலை. ஏன் அப்படின்னா கார்டனில் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் கத்திரிக்காய் வந்து வந்திருக்கு. அதனால் அந்த கத்திரிக்காவை எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து கார்டனில் எடுக்கிற கத்திரிக்காய் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட்டாக அந்த கிளிப்பும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இப்போ தான் என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக இருக்குது. இல்லாட்டி இவ்வளோக்கானும் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி இருக்காது.
ஒரே ஒரு தேங்காய் வந்து உடச்சாச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காவை பீஸ் எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். எனக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போது கட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். பக்கத்தில் பாலாடை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காய் இருக்குது, பட்டர் பீன்ஸ் கொஞ்சம் இருக்குது. லெமனை வந்து ஃப்ரீசருக்கு கீழே உள்ள ட்ரேயில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். இதில் தான் பரோட்டா பாக்கெட்டு, பன்னீர், காளான் எல்லாமேவும் இந்த ட்ரேயில் வந்து எப்போவுமே இதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். தயிர், பால் இதெல்லாம் பாக்கெட்டில் இருந்தால் கூட இதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். அதுக்காக உள்ளது தான் அந்த ட்ரேயும். எப்போவுமேவும் ஃப்ரிட்ஜில் இந்த டீப் ப்ரெஸ் பட்டன் இருக்கும். இதை வந்து 50 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டுருங்க. நான் வெஜிடபிள் வாங்க போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எல்லா பொருளும் இருக்கும்போது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்காக இருக்கும். அதனால் எப்போவுமேவும் ஃப்ரிட்ஜில் இல்லாத மாதிரி இருக்கும்போது நீங்கள் க்ளீனிங் வந்து பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பூ வந்து வாங்கிட்டு வந்தது, பூஜைக்கு தேவையான பூ வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கட்டின பூ இருக்குது. மேலே உள்ளதில் இதையை வந்து பெரிய கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த குட்டி ட்ரேயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து வேறு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். அது என்ன அப்படின்றத அப்புறமா காட்டுறேன். கொஞ்சம் கட்டின பூ இதில் பேலன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா எப்போ தேவைப்படுதோ அப்போது கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாத பூவை நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து அதை கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலை. அப்படியே இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ணுற கருவேப்பிலை வந்து இந்த ட்ரேயில் இருக்குது. அதே மாதிரி யூஸ் பண்ணுற பச்சை மிளகாய் வந்து இந்த ட்ரேயில் இருக்குது. நம்ம வந்து ஒரு இதை எடுக்காமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா அது நிறைய நாளுக்கு வந்து வரும். ஆனால் அப்பப்போ எடுத்து செக் பண்ணிக்கோங்க, உள்ளக்க வந்து தண்ணி கோர்த்துறாமல் இருக்கணும். தடவை இந்த பெரிய கண்டெய்னர் எடுத்து இதில் வந்து பச்சை மிளகாய், கோவக்காய், கேரட்டு, முள்ளங்கி அப்படின்னு சொல்லி எல்லாமே இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இதில் இருக்கிற கண்டெய்னரில் புளிக்காத மாவு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இந்த குட்டி டிஃபன் பாக்ஸில் வந்து சட்னி கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, மார்னிங் பண்ணது, அது ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து புளிச்ச மாவு பிங்க் கலர் கண்டெய்னர் இருக்குல்ல, இதில் பாலை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். பேக் சைடில் கொஞ்சம் முட்டைக்கோஸ் வந்து பேலன்ஸ் இருக்குது, லாஸ்ட் டைம் உள்ளது. இந்த கண்டெய்னரில் வந்து புதினாவை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழே உள்ள கண்டெய்னரில் வந்து கட்டாத பூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து அதில் ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த ட்ரேயில் வந்து என்னென்ன மளிகை ஜாமான்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுமோ, மேக்ஸிமம் மாவு ஐட்டம் வந்து அதிக நாள் யூஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு அப்படின்னா இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதுக்கடுத்து கீழே உள்ள கண்டெய்னர், கீழே உள்ளதில் தான் எப்போவுமேவும் தக்காளியை வந்து ஸ்டோர் பண்ணுவேன். தக்காளி, மாங்காய், அவரைக்காய், அதுக்கடுத்து பீன்ஸு, வெண்டைக்காய், முட்டைக்கோசு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை காய்கறியாக இருக்கிற எல்லாமேவும், அதாவது பச்சை கலரில் இருக்கிறது எல்லாமேவும் கீழே உள்ள ட்ரேயில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமேவும் நான் இந்த மாதிரியான கேரி பேக்கில் போட்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன். 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து அதை எடுத்துகிட்டு திரும்பியும் கவரை மாற்றி போட்டு ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த கண்டெய்னரில் நான் காலிஃப்ளவரை வந்து மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீரையை வச்சுருந்துருப்பேன். கீரை வந்து கொஞ்சமாக இருந்தது, அது வந்து சின்ன கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 காலிஃப்ளவரையும் கட் பண்ணி இந்த கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. மாவு ஐட்டம்ஸ் எல்லாமேவும் இந்த மாதிரியான ட்ரேஸில் தான் நான் போட்டு வைப்பேன். புளியை எப்போவுமேவும் நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஏன்னா இங்கே வந்து கொட்டை உள்ள புளி தான் இருக்கும். வெளியில் வச்சுருந்தேன் அப்படின்னா புழு வந்துடுது. அதனால் எப்போவுமேவும் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். எனக்கு எப்போ தேவையோ அப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுருந்த புளி வந்து யூஸ் ஆகலை அப்படின்றதுனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பால் பவுடர் வந்து ட்ராவலிங் எப்போ வச்சு போவோம் இல்லையா, அப்போது தம்பிக்காக எடுத்துகிட்டு போகிறது, அதுவும் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் ரவை, கேசரி பவுடர் அதெல்லாமே இருக்குது. முட்டை வந்து மேலே உள்ள ட்ரேயில் ஃபஸ்ட்டு ட்ரேயில் இருக்கும் எப்போவுமேவும். அதுக்கடுத்து யூஸ்டு வெஜிடபிள், நான் வந்து ஒரு வெஜிடபிளை எடுத்துட்டேன் அப்படின்னா திரும்பி அந்த இடத்துல வைக்க மாட்டேன். அதே மாதிரி தான் ஒரே ஒரு தக்காளி காலையில் சட்னிக்கு பண்ணதில் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டேன் போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் கட் பண்ண லெமனு, கொஞ்சோண்டு இஞ்சி வந்து கொஞ்சம் அது வந்து ஓட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி உடனே யூஸ் பண்ணுறது, அது அப்போ தான் தெரியும் அப்படின்றதுனால மேலே வந்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான். இப்படி தான் எப்போவுமே என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணுவேன். மேக்ஸிமம் கண்டெய்னரில் போட்டு தான் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். வாங்கிட்டு வர்ற எந்த ஒரு பொருளையுமே அப்படியே நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அப்படியே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நாள் வந்து லைஃப் வராது. எங்கள் வீட்டு கார்டனை காட்டி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, இன்றைக்கி வந்து நைட் ஆயிடுச்சு. லைட்டாக மட்டும் காட்டுறேன். இதுக்கு பின்னாடி தான் கத்திரிக்காய் செடி இருக்குது. மார்னிங் டைமில் இன்னொரு நாள் வந்து நல்லா காட்டுறேன். இப்போ தான் சீட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்குறோம். மழை வந்து கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறோம். திரும்பி மழை வந்துச்சு அப்படின்னா சீட்ஸ் வராது. கீரை எல்லாமே போட்டிருக்கிறோம். லைட்டாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. துளசி செடி வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. டெய்லி வந்து தம்பி ஒரு லீஃபாவது எடுத்து சாப்பிட்ருவான்.
தான் எங்கள் வீட்டு தோட்டத்து கத்திரிக்காய் எப்படியும் 1/2 கிலோ கிட்ட இருக்கும். அதனால் இந்த தடவை மார்க்கெட்டில் நான் கத்திரிக்காய் வாங்கலை. எந்தெந்த வெஜிடபிள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ குவான்டிட்டியில் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். தக்காளி வந்து 2 கிலோ வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, 30 ரூபா. இது நான் நேற்று பக்கத்து ஷாப்பில் போய் வாங்கினேன். 1/2 கிலோவே 14 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்போ 1 கிலோவேவும் 28 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எனக்கு மார்க்கெட்டுக்கு போனதுனால 1 கிலோ லாபம் தான் இல்லையா. ஸோ இதுக்காக தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஷாப்ஸ் வச்சுருப்பாங்க மார்க்கெட்லேயும். எங்கே போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒரு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் போங்க. போயினதுக்கு அப்புறமா யார் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பல்லாரி 2 கிலோ வாங்கினேன். கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக பார்த்து தான் வாங்கியிருக்கு. 2 கிலோ வந்து 100 ரூபா. இது கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. மேக்ஸிமம் 40 ரூபா இருக்கும். இந்த தடவை மழை எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பல்லாரி உருளைக்கிழங்கு எல்லாமேவும் கொஞ்சம் விலை கூடிச்சு. உருளைக்கிழங்கு வந்து 2 குவாலிட்டியில் வாங்கினேன். ஒன்று வந்து 40 ரூபாய்க்கும், ஒன்று வந்து 50 ரூபா குவாலிட்டிலையும் 2 வாங்கியிருக்கிறேன். கோவக்காய் 1/4 கிலோ வந்து 15 ரூபா. வெண்டைக்காய் 1/2 கிலோ 20 ரூபா. கேரட் 1/2 கிலோ 30 ரூபா. பீன்ஸு 1/4 கிலோ 15 ரூபா. முள்ளங்கி ஒரு 1/4 கிலோ 10 ரூபா. பச்சை மிளகாய் வந்து 1/2 கிலோ 30 ரூபா. முட்டைக்கோஸ் 1/2 கிலோ 20 ரூபா. காலிஃப்ளவர் 2 வாங்கினோம். 2 வந்து 50 ரூபா. காளான் வந்து 1 60 ரூபா. அந்த ஒரு பாக்கெட் வந்து 60 ரூபா. அடுத்து பன்னீர் வந்து ஒரு 2 பாக்கெட் வாங்கினோம், 200 ரூபா. பரோட்டா ஒரு பாக்கெட்டு 70 ரூபா. எம்ஆர்பி வந்து 110 ரூபா. நம்மளுக்கு கொடுத்தது வந்து 70 ரூபா. ஆனால் பன்னீரில் வந்து எந்த டிஸ்கவுண்ட்டும் கிடையாது. எம்ஆர்பியில் என்ன ப்ரைஸோ அதே ப்ரைஸ்க்கு தான் கொடுத்தாங்க. தேங்காய் வந்து 2 வாங்கினோம், 40 ரூபா. 20 ரூபா, 15 ரூபா, 30 ரூபா, 25 ரூபா அப்படின்னு வேறு குவாலிட்டியில் வச்சுருப்பாங்க. நான் வந்து 20 ரூபாயில் உள்ள குவாலிட்டியில் வாங்கினேன். மேக்ஸிமம் எப்போவுமே 20 ரூபாயில் தான் வாங்குவேன். கொத்தமல்லி ஒரு கட்டு வாங்கினேன் 10 ரூபா. கருவேப்பிலை 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். புதினா ஒரு கட்டு. ஆப்பிள் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து சில ஐட்டம்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அதனால் திரும்பி எழுதியிருக்கிறேன். கீரை ஒரு கட்டு வாங்கினேன் 20 ரூபா. அடுத்து மாங்காய் ஒரு 1/2 கிலோ வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒரு 40 ரூபா. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? அவரைக்காய் வந்து எழுதலை. அவரைக்காய் வந்து 1/2 கிலோ வாங்கியிருக்கு, அது 30 ரூபா. டோட்டலாக 1000 ரூபாய்க்கு இந்த தடவை பில் ஆயிடுச்சு. நான் வந்து மேக்ஸிமம் இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 500 தான் எடுத்துகிட்டு போவேன். அது உங்களை எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த தடவை 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் வெஜிடபிள்ஸே வாங்கவே இல்லை. பேசிக் நீடட் ஐட்டம்ஸை மட்டும்தான் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு அந்த அமௌண்ட்டில். அதனால் 100 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போனேன். இருந்தாலும் இந்த தடவை வந்து அதை விட அதிகமாக வந்து வாங்க வேண்டியதாகிடுச்சு. ஏன் அப்படின்னா பன்னீர் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன். எப்போவுமே மார்க்கெட் போனால் வாங்கவே மாட்டேன். அது மாதிரி பரோட்டா ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு இல்லையா, இதனால் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாச்சு. இதுக்காக நான் வந்து ஃபோன்பே தான் பண்ணேன். 400 ருபீஸ் வந்து ஃபோன்பேயும், பேலன்ஸ் 600 மட்டும் கையிலேருந்து செலவு பண்ணது. அவ்வளோதான். தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு டாடா பை. மார்க்கெட்டுக்கு சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து இந்த மாதத்துக்கான என்னோடய சேவிங்ஸ்லேருந்து கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அந்த பர்ச்சேசிங் வீடியோவை வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அது கூடவே என்னோடய சேவிங்ஸ் வந்து இத்தனை நாளாக எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நாளைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப கேட்ட பொங்கல் சேவிங்ஸ் வீடியோவும், நியூ இயர் சேவிங்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் கேட்ட வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். நாளைய வீடியோவில் சந்திப்போம். பை.